அப்பா நல்லா சாப்பிட்டாச்சு. இப்போ தூங்க வேண்டியதுதான், டைம் வேறு ஆகுது. இந்த 2 பிள்ளைகளும் எங்கே போனாங்கன்னு தெரியலையே. அப்போவே வந்திருப்பாங்களே அத்தை அத்தைன்னு, இன்னும் காணுமே. தூங்கிட்டாங்களோ ஒரு வேளை? சரி, அது வரைக்கும் சும்மா சாஞ்சி படுத்துருப்போம், பிள்ளைங்க வர வரைக்கும். ஏதாவது பாட்டு படிப்போமா? பேர் வச்சாலும் வைக்காம போனாலும் மண்ணி வாசம், இந்த பத்தால சுகவாசம். அட எப்போது எப்போது தொட்டு பேசும் இந்த பெண்ணோட சகவாசம். அடுத்து என்ன வரணும் மறந்து போச்சே. வாங்க வாங்க வாங்க, இவ்வளோ நேரம் உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். தூங்குறடா இன்னும் நான், நீங்கள் வருவீங்கக்கா தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் நான். அப்படியா, கதை சொல்லணுமா? சரி, உங்களுக்கு கதை சொல்லிடுவோம். சரி, கதை சொல்கிறேன் கேளுங்களா. ஒரு ஊரில் ஒரு அம்மா இருந்திருக்காங்க. அவங்க பொண்ணு அப்புறம் அவங்களோட அத்தை எல்லோரும் வீட்டில் இருந்திருக்காங்க. சரியா? அப்போ சாப்பிடும்போது அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அத்தைக்கு வந்து மரத்தாலான இதில் வந்து சாப்பாடு வச்சுருக்காங்க. இந்த பொண்ணுக்கும் அவங்க அந்த அம்மா இருக்காங்களா, அவங்க 2த்துக்குமே கண்ணாடியாலான பாத்திரத்தை வச்சு தட்டில் வச்சு சாப்பிட்ருக்காங்க. அந்த குட்டி பாப்பா இருக்கல, உங்களை மாதிரி குட்டி பாப்பா, உடனே அவங்க அம்மாட்ட டவுட்டு கேட்கா. என்னம்மா நீங்கள் பாட்டிக்கு மட்டும் இந்த தட்டில் வச்சுருக்கீங்க, நமக்கு மட்டும் இந்த தட்டில் வச்சுருக்கீங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மாட்ட கேட்டிருக்கா. உடனே அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, பாட்டிக்கு வயசாச்சுல, கண்ணாடி தட்டி வச்சோன்னா அதை வச்சு கீழே கை நடுங்கனால கீழே உடச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணேன், அதனால தான் பாட்டிக்கு மட்டும் கண்ணாடியால் இதில் வச்சுருக்கேன், மர இதில் வச்சு செஞ்ச இதால் வச்சுருக்கேன், நமக்கு வந்து கண்ணாடி தட்டில் வந்து வச்சுருக்கேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. உடனே அந்த பொண்ணு கேட்டிருக்கா, அப்படியாம்மா, அப்படின்னா அந்த பாத்திரத்தை நீங்கள் பத்திரமா வச்சுருங்க, தட்டை, இந்த மரத்தலான தட்டை வந்து பத்திரமா வச்சுருங்க, உங்களுக்கு வயசாகும்போது உங்களுக்கும் இந்த தட்டில் வச்சு தானே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த பொண்ணு வந்து அந்த அம்மாட்ட வந்து சொல்லியிருக்கா. உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப ஷாக்காயிருச்சு. ஏன்னா நம்ம வந்து பார்க்குறத பார்த்து நம்ம பொண்ணும் நம்ம அதே மாதிரி பண்ணுறா, அப்போ நம்ம வந்து பெரியவங்களை நம்ம எப்படி மதிக்கமோ அதே மாதிரி தான் நம்ம பொண்ணு நமக்கு மரியாதை தருவா அப்படின்னு அவங்க அம்மா வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? அதனால் நம்ம என்ன பண்ணணும், எப்போயுமே பெரியவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கணும். அவங்களுக்கு வயசாச்சுன்னு சொல்லி அவங்கள வந்து கவனிக்காமல் விடக்கூடாது. சரியா? எப்போயுமே நம்ம பாட்டி தாத்தாவை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும். சரியா? அவங்க நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு சின்ன வயசுல வந்து வளர்த்துருப்பாங்க, அவங்கள வயசான காலத்தில் நம்ம வந்து அவங்கள குழந்த மாதிரி பார்த்துக்கணும். சரியா? ஓகே அத்தை, நானும் நம்ம பாட்டி தாத்தாவை நல்லபடியாக பார்த்துக்கிடுவேன், அவங்க நல்லா கவனிச்சுக்கிடுவேன். வெரி குட்ரா, நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களே. 2 குழந்தைங்களும் ரொம்ப சமத்தான பிள்ளைங்களா இருக்கீங்க. சரி, கதை முடிஞ்சிருச்சு, போய் நம்ம தூங்குவோமா? டைம் ஆகுது. ஓகே அத்தை, குட் நைட். நானும் தூங்க போகிறேன், நீங்களும் தூங்குங்க. குட் நைட் அத்தை. சரி குழந்தைங்களா, போய் தூங்குங்க, நம்ம காலையில் பார்ப்போம். பாய் அத்தை. ஓகேடா.